ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் இந்த கற்பூரவல்லியை வச்சு உங்களுக்கு கஷாயமோ ஜூஸோ எப்படி போடுறதுன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ மழை டைமு. ஸோ இப்போ எல்லாருக்குமே சளி இருமல்லாம் இருக்குது. ஸோ இந்த ஒரே ஒரு இலையை வச்சு நம்ம எப்படி இந்த சளியும் இருமலையும் நம்ம விரட்டுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இப்போ எல்லார் வீட்லேயுமே இந்த கற்பூரவல்லி செடியை வளர்த்துக்கிட்டு வராங்க. சரி, சப்போஸ் உங்களுக்கு இல்லைன்னா யாராவது உங்கள் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து வாங்கிட்டு நட்டு வைங்க. இது உடச்சி களையாக வச்சாலே நம்மளுக்கு வரும். பாருங்கள், நான் ஒரு சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள் எவ்வளோ நிறைய வளர்ந்துருக்கு. ஸோ இது நம்ம எல்லா டைம்லேயுமே நம்மளுக்கு குடிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இதில் நம்மளுக்கு தேவையான இலையை நம்ம பறிச்சிக்கலாம். ஸோ நம்மளுக்கு இப்போ தேவையான இலையை நான் பறிச்சிக்கிறேன். உங்களுக்கு நான் 2 விதமாக ஜூஸும் கஷாயமும் போட்டு காட்ட போகிறேன். ஸோ அதனால் நான் உங்களுக்கு தேவையான இலையை நான் பறிச்சிக்கிறேன். இது நம்மளுக்கு பிறைக்கும் போது ஒரு நல்ல வாசனை வரும். ஸோ உங்களுக்கு இந்த வீட்டிலேயே இந்த இலை இருந்ததுன்னு வச்சுங்க, நீங்கள் கஷாயம் ஜூஸ் கூட போட்டு குடிக்கணுன்ற அவசியமே கிடையாது. அப்படியே நம்ம கூட இந்த இலையை பச்சையாகவே சாப்பிட்டா கூட அதுவும் நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்டு தான். சரிங்களா? ஸோ இது ரொம்ப பவர்ஃபுல்லான மெடிசன். அது கோல்டு காஃப் வர மாரி இருந்தால் உடனே நீங்கள் இந்த கஷாயத்தை வச்சு குடிங்க. ஸோ இப்போ நான் தேவையான அளவுக்கு நான் இலையை பறிச்சுக்கிட்டேன். வாங்க இப்போ நம்ம இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் இந்த இலையை பறிச்சிட்டு தண்ணியில் நல்லா அலசிக்கிங்க. ஃபஸ்ட்டு இதை நம்ம கஷாயம் வச்சு குடிக்கலாம். ஸோ இது நம்ம ஒரு 1/4 கிளாஸ் குடித்தா கூட நம்மளுக்கு போதும். ஸோ நான் ஒரு 5-6 இலை எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எத்தனை பேருக்கு வேணுமோ அத்தனை பேருக்கு இது ஒரு 2 இலை போட்டாலே போதும், ஒரு 2 பேருக்கு. ஸோ இது அவ்வளோ பவர்ஃபுல். நான் எவ்வளோ கொஞ்சமாக இலை எடுத்துக்கிறேன். நம்மளுக்கு எவ்வளோ தெரியும், நம்ம ஒரு 4 பேருக்குன்னா ஒரு 10 இலை போடுங்க. ஸோ இதை இப்படி கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ நான் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். ஸோ இந்த இலையை நல்லா இப்படி பிச்சு போட்டிங்கன்னா அதனோட சாறு நம்மளுக்கு சீக்கிரமாக இறங்கும். ஸோ இந்த சைடு இது கொதிச்சிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நான் ஜூஸ் போடுறது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் கற்பூரவல்லி மிக்சியில் அரைச்சிக்கிட்டு இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு இப்போது கற்பூரவல்லி ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்மளுக்கு இப்போது கஷாயமாக ரெடி ஆகிட்டே இருக்குது. ஸோ பாருங்கள், இது எந்த ஒரு ஆர்டிஃபிஷியலும் நேச்சுரலாக தான். என்னடா அது பச்சை கலர் வரலையேன்னு பார்க்காதீங்க. ஸோ இதனுடைய எசன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு இந்த தண்ணியில் இறங்கியிருக்கு. ஸோ இப்போ இதுவும் நல்லா கொதிச்சிடுச்சு. ஸோ இப்போ இதையே நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதையும் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதில் எந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ ஸோ நீங்கள் அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ கஷாயமும் ரெடி, நம்மளுக்கு ஜூஸும் ரெடி. இது ரெண்டுத்துக்குமே நம்மளுக்கு ஒரே பெனிஃபிட்டு தான். ஸோ நீங்கள் கவலை பண்ணுறதே கிடையாது. ஸோ உங்கள் பசங்க நம்ம இதை நீங்கள் அப்படியே குடித்தாலும் சரி, இல்லைன்னா பனவெல்லம் சேர்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை நாட்டு சக்கரை சேர்த்துட்டாலும் சரி, இல்லைன்னா குழந்தைங்க குடிக்கலைன்னா இது தேன் ஊற்றி குடித்தாலும் சரி, இது நல்ல பெனிஃபிட். இந்த ஒரு இலை இருந்ததுன்னு வச்சுங்களேன், நம்மக்கிட்ட சளியும் இருக்காது, ஸோ இருமலும் இருக்காது. ஸோ இதை நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா உடனே ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? ரொம்ப ரொம்ப மெடிசினல் பிளான்ட் இது. உங்கள் வீட்டில் இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் யார் வீட்லையாவது இருந்துச்சுன்னா கூட வாங்கிட்டு ஒரே ஒரு கிளை வச்சிங்கன்னா கூட இது சீக்கிரமாக நம்மளுக்கு வளர்ந்து வந்துடும். சரிங்களா? என்னுடைய இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். என் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டேக் கேர், பாய். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.